வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் இருக்கும்போது என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் ஒரு டே ஃபுல்லாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெய்னி சீசன், ஸோ குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் அவங்களுக்கு கோல்டெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி ஃபுட்ஸை நம்ம எப்பெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி சளி, இருமல், காய்ச்சலுக்கு நான் ஆல்ரெடி ஹோம் ரெமடிஸ் அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், இப்போ மேலே ஐ பட்டன்லேயும் கொடுத்துருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஃபுட்ஸ் எல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற குழந்தைங்களுக்கு பால் எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இது பசும்பால் கொடுத்து பழக்கின குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க ஒரு சாஸ்பேனில். இதில் இஞ்சி சின்ன துண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது பசும்பால் கொடுத்து பழக்காத குழந்தைங்களுக்கு ஃபார்முலா மில்க் இல்லைன்னா பிரெஸ்ட் மில்க் மட்டும் கொடுத்தா போதும். இப்போது மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த பால் நம்ம மார்னிங் தூங்கி எந்திரிச்ச உடனேயும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கொடுக்கலாம். ஸோ குழந்தைக்கு சளி எவ்வளோ நெஞ்சு சளி இருந்தாலும் நல்லா கரைச்சி கொண்டு வரும். இந்த மாதிரி ரெய்னி சீசனில் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இப்போது இதை 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூட ஸ்வீட்டுக்கு நீங்கள் எப்பவும் போல் நாட்டு சர்க்கரை வேறு ஏதாவது சேர்ப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பால் சளி, இருமலுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்ஸ் கொடுக்கலாம். நம்ம மார்னிங் ஆல்ரெடி பாலில் மிளகுத்தூள் அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை. ப்ளைன் மில்க் தான் கொடுத்தீங்க அப்படின்னா இட்லிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா சுட வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் சூடான உடனே இது கூட ஒரு பிஞ்ச் பெப்பர் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, இதை மூணையுமே சேர்த்துட்டு நெய்யை நல்லா சூடு பண்ணிக்கணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் பருப்பு சாம்பார் கூட இட்லியெல்லாம் தொட்டு கொடுக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிரணேஷ்க்கு இது ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைக்கு பிடிக்குதா என்னென்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆல்ரெடி நான் செய்து வச்சுருக்கிற இட்லியில் இதை மேலே அந்த நெய்யை நான் மேலே ஊற்றிடுவேன். இது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களோட சளி, இருமலுக்கும் அந்த பெப்பர் தூளும் மஞ்சள் தூளும் போகிறதால நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இட்லியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு சாம்பார் கூட இட்லியெல்லாம் தொட்டு கொடுக்கலாம். அடுத்தது லஞ்ச் ரெசிபி. குழந்தைங்களுக்கு சளி, காய்ச்சல் எல்லாம் அதிகமாக இருக்கும்போது அதாவது ரசம் சாதம் கொடுக்கலாம், இல்லைன்னா ரைஸ் கஞ்சி கொடுக்கலாம். ரசம் சாதம் எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டாச்சு. கொள்ளெல்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ண ரசம் லிங்க் நான் மேலே ஐ பட்டன்லேயும் கொடுத்துருக்கேன் பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது சளி, இருமல், காய்ச்சல் இருக்கும்போது கொடுக்க வேண்டிய ரைஸ் கஞ்சி. இது செய்கிறதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இது கூட நம்ம தண்ணி எவ்வளோ சேர்த்துக்கணும் அப்படின்னா 5 மடங்கு சேர்த்துக்கணும். 1:5. 1 டம்ளர் அரிசினா 5 டம்ளர் தண்ணி அந்த மாதிரி சேர்த்துக்கணும். அப்போ தான் கஞ்சி நல்லா குலைவாக வரும். இப்போது 5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது கூட 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி டைமில் நம்ம வெறும் ரைஸ் கஞ்சி கொடுத்தா அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகாது. இப்போ இது கூட சீரகமும் சேர்த்துட்டு அடுத்தது மிளகு சேர்த்துக்கலாம்.
மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சளி எல்லாமே வந்து சரி பண்ணும். ஃபீவர் வந்து நல்லாவே கம்மியாகும் இந்த ரைஸ் கஞ்சி கொடுத்தா. இது கூட மிளகு வந்து நான் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க இது வந்து மிளகு நம்ம முழுசாக சேர்க்கறதால காரமே இருக்காது. மிளகு தூள் சேர்த்தா தான் காரமாக இருக்கும். ஸோ மிளகு வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். அது கூட சால்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 8-9 விசில் விடுங்க. அப்போ தான் கஞ்சி நல்லா குழைவாக வரும். இப்போது நான் ஒரு 9-10 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள் கஞ்சி எவ்வளோ குழைவாக வெந்துட்டுருக்குன்னு. இது வந்து அந்த மிளகை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு குழந்தைக்கு வந்து கஞ்சியை ஊட்டி விட வேண்டியது தான். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். காய்ச்சல் டைமில் கண்டிப்பாக இந்த கஞ்சி கொடுங்க. குழந்தைக்கு காய்ச்சல் நல்லா சரியாகும். அதே மாதிரி இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நைட்டு டின்னருக்கு கூட நல்லா சூடு பண்ணிவிட்டு நைட்டுக்கும் வந்து நம்ம இதையே ஊட்டி விடலாம். நான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போது நம்மளுடைய சூப்பரான ரைஸ் கஞ்சி, காய்ச்சல் கஞ்சி ரெடி ஆயிருச்சு. அடுத்தது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு சிக்கன் சூப் கொடுக்கலாம், வெஜிடபிள் சூப், டொமேட்டோ சூப், இந்த மாதிரி சூப் ரெசிபீஸ் வந்து நிறைய கொடுக்கலாம். சளிக்கு காய்ச்சலுக்கெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் வந்து சிக்கன் சூப் அதுக்கப்புறம் வெஜிடபிள் சூப் ரெண்டுமே நம்ம சேனலில் போட்டாச்சு. லிங்க் மேலே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், கீழே ஐ பட்டன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெய்னி சீசனில் ஈவினிங் டைமில் மேக்ஸிமம் சூப் ரெசிபீஸ் கொடுங்க. குழந்தைங்களுக்கு இதமாக நல்லா இருக்கும் சளியும். அடுத்து டின்னருக்கு வந்து இட்லி, இடியாப்பம், அது கூடவே வந்து ரவா கஞ்சி, ஒயிட் ரவா வந்து நல்லா வறுத்துட்டு ப்ளைனாக ரவா கஞ்சி கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ளைனாக அவல் கஞ்சி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.